வெல்கம் பேக் டு மாஸ் கேமிங். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். அதுக்கப்புறம் லைக் பண்ணாதவங்களாம் லைக் பண்ணி விடுங்கள். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வரப்போகிற அப்டேட்ஸ் தான். ஸோ ரீசெண்டாக வந்த அப்டேட்ஸ் பார்த்திங்கன்னா 8 டே லாகின் பண்ணிங்கன்னா அந்த 3 எவல்யூஷன் ட்ரெஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ட்ரெஸ் நீங்கள் கன்ஃபார்மாக வாங்குறீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் நீங்கள் 8 days லாகின் பண்ணணும். ஆஸ் கேமர் நீங்கள் ஒரு 8 days லாகின் பண்ணால் சும்மா ஜாலியாக போதும். ஸோ இந்த தரமான ஈவெண்ட்டை நீங்கள் விட்டுறாதீங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா லாகின் ரிவார்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு மரண மாட்டேன். பட் நான் இதை லாகின் பண்ணி வாங்க போகிறேன், நீங்கள் லாகின் பண்ணி வாங்க போகிறீங்களான்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா ஈவெண்ட்ஸ் நம்ம ஃப்ரீ ஃபயர்லேயே வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பேட் பார்த்திங்கன்னா நல்ல தரமான பேட். ஸோ காய்ஸ் இதை மிஸ் பண்ணிடாதீங்க காய்ஸ், எங்கேயோ நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வெஞ்சன்ஸ் டாப் அப் ஈவெண்ட் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக் பேக் கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபீமேல் காஸ்டியூம் கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா M1014 இன்குபேட்டர் ப்ளூ பிரிண்ட். ஸோ இதை ஸோ ஐசிஎஸ் ரிட்டர்ன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 25 டைமண்ட்ஸ் கொடுத்திங்கன்னா வரும். ஸோ இதுதான் டைமண்ட் ஸ்பின். இதுதான் அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா இதை வச்சு நான் இதோட அப்டேட் என்னென்னு நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லேட்டஸ்ட் ரூம் டூர் நான் போட போகிறேன் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் ஆஸ்க் பண்ணனால. ஸோ அந்த ரூம் டூரை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா வாட்ச் அண்ட் ரிடீம்பிங் டைம்ஸ். ஸோ ப்ராலர் பேஷோட டாப் 10 போயிட்டுருக்குது இந்தியாவில். ஐ ஹோப் நிறைய பேர் எல்லாத்துக்கும் நான் ஒரு தேங்க்ஸ், அதாவது குட் லக் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ தான் இந்த அப்டேட்ஸில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த M177 அப்டேட்டை பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா தரமான M177 ஸ்கில் காய்ஸ். நீங்கள் வாங்காமல் இல்லைன்னா நீங்கள் வாங்குறீங்கன்னு தரமாக அடித்து சொல்லுங்கள், இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஈவெண்ட் கொடுத்துருக்காங்க. M177 ஸ்கின் பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் மங்க பண்ணுது. நீங்கள் இதை வாங்காமல் இருக்காதீங்க காய்ஸ். கன்ஃபார்மாக இது பார்த்திங்கன்னா வெப்பன் விடுவாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ முடிஞ்சதுன்னு நினச்சிக்காதீங்க, இருக்குது இன்னும். அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ஃபீமேல் காஸ்டியூம் புதுசாக வரப்போகுது. ஜோக்கர் காஸ்டியூம் அது பேர் புதுசாக வரப்போகுது. ஸோ அந்த ஃபீமேல் காஸ்டியூம் பார்த்திங்கன்னா இப்போ டிஸ்பிளே ஆகும் ஸ்க்ரீனில். ஸோ இதுதான் அந்த ஃபீமேல் காஸ்டியூம். ஸோ தரமான ஃபீமேல் காஸ்டியூம் சார் கைஸ். இது பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறது, பண்டில் மாதிரி ஃபுல் பண்டில் மட்டும் போடுற மாதிரிலாம் இல்லை. நீங்கள் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஃபேஸ் வேணுன்னா ஃபேஸ் போட்டுக்கலாம், ஷர்ட் வேணுன்னா ஷர்ட் போட்டுக்கலாம், பாட்டம் வேணுன்னா பாட்டம் போட்டுக்கலாம், ஷூ வேணுன்னா ஷூ போட்டுக்கலாம், தலை வேணுன்னா தலை போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பங்கமான ஈவெண்ட் தான். இந்த ட்ரெஸ் எப்படி வரும்னா எனக்கு தெரில, என்னன்னு டோனோ இதுலேயோ வரும், ஆனால் எனக்கு சுத்தமாக தெரில என்ன இதில் வரும்னு. ஸோ இது பார்த்திங்கன்னா எப்படி எடுத்தடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் லேப்டாப்பில் பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் சர்வர் யூஸ் பண்ணி நான் வச்சேன். ஸோ அதுக்கப்புறம் அதில் பார்த்திங்கன்னா என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு நான் இது வாங்கினேன். ஸோ இது பார்த்திங்கன்னா மேல் காஸ்டியூம். இந்த மேல் காஸ்டியூம் மரண காஸ்டியூம் கைஸ். இது நீங்கள் நல்லாயிருக்கும். இதே தான் அதே இது தான் சேம். நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா டேட்டூ இருக்கும், அது இல்லை, அது விட்ருங்க. ஸோ இதுதான் இந்த மேல் காஸ்டியூம். ஸோ இந்த காஸ்டியூம் ஒரு பங்கமான காஸ்டியூம். நீங்கள் வாங்குறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபஸ்ட்டு ஈவெண்ட் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். நல்லா ஜோக்கர் இப்போ ஜோக்கர் ட்ரெஸ்ஸுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஏதோ இதை போட்டிருக்காங்க லேண்டன் சர்வர்னு ஒன்று இருக்குது, லேண்டம் சர்வர்னு, அதில் தான் வந்துருக்கு. நிறைய டேஸ் பர்த்ன்னு போட்டுப்பீங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா லேண்டம் சர்வர் பேர், லேண்டம் சர்வர். அதில் மட்டும் தான் விட்ருக்காங்க. ஏன் விட்டாங்கன்னு தெரில. வேர்ல்டுலேயே அந்த சர்வரில் மட்டும் தான் விட்ருக்காங்க, ஏன் விட்டாங்கன்னு தெரில. ஸோ இது பார்த்திங்கன்னா அது ஒரு ஈவெண்ட் வரப்போது போல இருக்குது லேண்டம் சர்வரில். ஆனால் வருதுன்னு சொல்லிட்டாங்க லேண்டம் சர்வரில், அது ஈவெண்ட் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது நம்ம எலைட் ஹெட்டை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ளூ கலர் எலைட் ஹெட்டோ எப்படி யூஸ் ஆகுதுன்னு நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதோட யூஸ் என்னென்னா, நம்ம போகும்போது ஷீல்டு மாதிரி அந்த இது இருக்குதுல்ல, அதை நீங்கள் ஆன் பண்ணால் ரொம்ப டேமேஜ் கம்மியாகும் எனிமி சுடும்போது. ஸோ அந்த ராட்டினை மட்டும் சுற்றிட்டு பாருங்கள், எனிமி சுடும்போது கொஞ்சம் டேமேஜ் குறையும் நம்மளுக்கு. அதாவது இப்போ அவன் அடிக்கிற அடி 40 விழுதுன்னா நம்மளுக்கு 20 தான் அஃபெக்ட் ஆகும். அவனுக்கு தெரியும் என்னதான் 20 விழுதுன்னா எலைட் ஹெட்டை போட்டுருக்கான். இது என்னென்னா கோல்டு ரயில் ட்ரெஸ். அடுத்தது வர கோல்டு ரயில் ட்ரெஸ் இது கன்ஃபார்ம் இல்லை கைஸ். நான் அடிச்சு சொல்கிறேன், இது கன்ஃபார்மே இல்லை. எனக்கு என்னமோ கன்ஃபார்ம் இல்லை தான் நான் நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஃபயர் ட்ரெஸ்ஸுன்னு, ஃபயர் இன்ஜின் ஒர்க் பண்ணுற ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறான், ப்ளம்பர்னு கூட சொல்லலாம், ஏதோ மைனர்னு கூட சொல்லலாம், என்னன்னு தெரில. பட் ஆனால் இது கன்ஃபார்மான்னு எனக்கு தெரில. யாருக்காச்சும் உங்களுக்கு நியூஸ் கிடச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா யாரும் கமெண்ட்டே பண்ணல, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எப்பயுமே ரேங்க் தான் காட்டிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க்கும் காட்ட போது இந்த அப்டேட்டில்.
ஸோ இது பார்த்திங்கன்னா தரமான அப்டேட்டு. இந்த அப்டேட்ஸை வந்து நான் ஏன் முன்னாடி போடலன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பார்த்திங்கன்னா இது நான் யோசிக்கல. நான் ஏற்கனவே பண்ணி வச்சேன், பட் நான் யோசிக்கல. சரி போட்டுடலாம், தனித்தனியாகவே போட்டுடலாம். அடுத்தது உங்களுக்கு வர கேள்வி, எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்குது. மிஸ்ட்ரி ஷாப் வருமா வராதா? ஸோ இந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் பார்த்திங்கன்னா எதில் விட்ருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா ட்ரீமி கிளப்பில் விட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா ப்ளூ ரெட் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா ப்ளூ தான் இப்போ விட்ருக்காங்க ட்ரீமி கிளப்பில். ஸோ எனக்கு இன்னமும் என்ன டவுட்டுனா, நம்மளுக்கு இந்த தடவை மிஸ்ட்ரி ஷாப் வருமானு தெரில. ஸோ பார்த்திங்கன்னா ஃப்ரைடே தான் மிஸ்ட்ரி ஷாப் வரப்போகுது. ஃப்ரைடே இல்லைனா நாளைக்கு. ஸோ பார்த்திங்கன்னா அந்த டிஸ்கவுண்ட் அதெல்லாம் இருக்குது. எலைட் பாஸ் கூட இதில் இருக்குது. ஸோ எலைட் பாஸ் வாங்குறவங்களாம் வாங்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். பட் ஆனால் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மிஸ்ட்ரி ஷாப் வரணும், அது முக்கியம் இல்லை, மிஸ்ட்ரி ஷாப் முக்கியம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஈவெண்ட் பேர் கேமர்ஸ் ஒன்று. எனக்கு என்ன பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ பார்த்திங்கன்னா இப்போ ட்ரீமி கிளப்பில் விட்டாங்க. இந்த பச்சை கலர் சிங்கச்சாவும் சவுட் கலரும் கன்ஃபார்மாக மிஸ்ட்ரி ஷாப்பில் விடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா லேண்டம் சர்வரில் கிடச்ச இதுதான் பார்த்திங்கன்னா லேண்டன் சர்வரில் கிடச்ச நியூஸு. மோஸ்ட்லி எல்லாமே இருக்குது. போன மிஸ்ட்ரி ஷாப்பில் வந்தது எல்லாமே இருக்குது. பார்த்திங்கன்னா க்ளூ கேரக்டர் பார்த்திங்கன்னா ஒருத்தர் 70 டைமண்ட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அந்த பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் புதுக்கு பேக் பேக் கூட வரப்போகுது. மொச்சில்லா ரெனோன்னு ஒன்று, அது பார்த்திங்கன்னா இதில் இருக்குது பிரேசில் லாங்குவேஜில். பார்த்திங்கன்னா லேண்டன் சவர்லேருந்து எடுத்துருக்கு கைஸ். நான் ஹேக்கெல்லாம் பண்ணல. ஸோ இதுதான் அந்த பச்சை கலர் காஸ்டியூம், உங்களுக்கே தெரியும். ஸோ எனக்கு என்னமோ அந்த பச்சை கலரும் சாஃப்ட் கலரும் தான் மிஸ்ட்ரி ஷாப்பில் வரும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு 1 டைமண்ட் ஆஃபரில் பார்த்திங்கன்னா எலைட் பாஸ் வாங்குற மாதிரிலாம் கிடச்சிச்சு. ஸோ அதே மாதிரி திருப்பி வரப்போகுது கைஸ், இதோ இதுதான் அது. ஸோ பார்த்துருப்பீங்க, இதுதான் அது, இதே தான் அது. ஹையாட்டோலாம் இப்படி கொடுத்துருக்கானுங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டை நீங்கள் வாங்குவீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஈவெண்ட் தான். இது வருமானு டவுட்டு தான். ஸோ கைஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஈவெண்ட்டை வாங்கினீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு என்னமோ பார்த்திங்கன்னா இது வராதான்னு தெரியாது. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி இந்த எம்ஜிடி ஃபேமிலியை பெருசாக்கணுன்னா இது மார்ஸ் கேமிங் தமிழன் கூட வச்சுக்கோங்க. ஸோ ப்ளீஸ் கைஸ் ஷேர் வித் யுவர் ஃபேமிலி அண்ட் யுவர் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, குட் பை. தான் உங்கள் மார்ஸ் கேமிங் வழங்கும் மார்ஸ் கேமிங் தமிழன். ஸோ அடுத்த வீடியோ ரூம் டூர் வரப்போகுது, எக்ஸ்க்ளூசிவ் ப்ரீமியர் ஆகப்போகுது. பாய், டேக் கேர் கைஸ்.